என்னப்பா என்ன வேணும்? கேம் விளையாடுற ஃபோன் வந்துச்சுங்க. கீழே வந்து உடஞ்சிச்சா? காட்டு. ஃபுல்லா புரோக்கன் இருக்கா பேக் டோர்? சரி உடஞ்சதுக்கு ஃபுல்லா மாத்தி கொடுக்குறேன். உனக்கு எப்படி இந்த கடை தெரியும்? இன்ஸ்டாகிராம்ல பார்த்து வந்தேன். நீங்க தான பெஸ்ட் பிரைஸ்ல பண்ணி தருவீங்களா? ஓ இன்ஸ்டாகிராம்ல பார்த்து வந்தியா? சரி பெஸ்ட்டாவே ஒன்று பண்ணிடலாம். தம்பி நீ கேட்ட மாதிரியே பெஸ்ட்டாகவும் பக்காவும் சூப்பராகவும் உனக்கு பேக்கை சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்தா. தேங்க்ஸ் ப்ரோ. உங்களுக்கு இந்த மாதிரி வேணும்னா ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்க. தம்பி காசுப்பா. அக்கௌண்ட் எழுதி வச்சுக்கோண்ணா.